ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருட்கள் வைக்கணும், என்னென்ன பொருட்கள் வைக்கக்கூடாது, இல்லை என்னென்ன பொருட்கள் எல்லாம் வைக்கலாம் அப்படின்னா பால், ஃப்ரெஷ் ஜூஸு, தயிர் அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் ஒரு நாளுக்குள்ளே நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியான உணவுப் பொருட்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அசைவ உணவுகள்லாம் வார கணக்காக வச்சு நம்ம உபயோகப்படுத்தினா உடம்புல கட்டாயம் பிரச்சனைகள் கொடுக்கும். தோசை மாவு நம்ம செய்கிறோன்னா அட்லீஸ்ட் ஒரு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் எல்லாமே ஒரே நாளே போய் வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மாசக்கணக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நாள் இல்லை 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த காய்கறிகளோட தன்மை குறைஞ்சிடும். அது சாப்பிட்றதுனால உண்டாகிற பலனும் கண்டிப்பாக குறைஞ்சிடும். கட்டாயம் வைக்கக்கூடாதுன்னா காஃபி தூள், ஆலிவ் ஆயில், வெங்காயம்லாம் வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக அந்த ஸ்மெல்லே தான் உங்களுக்கு தெரியும். தக்காளி, உருளைக்கிழங்கு, பூண்டு, தேன் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய நட்ஸ் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறது நம்ம ஹெல்த்துக்கும் அந்த அளவுக்கு நல்லதில்லை. சிவம் மருத்துவமனை